அடுத்த 48 மணி நேரத்திற்கு கோவை மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனியிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் காரைக்காலிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை திருப்பூர், நீலகிரியில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சத்தீவை ஒட்டியுள்ள தென்கிழக்கு அரபிக்கடலில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.